பேக் டு மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மருது தமிழன் டெக் சேனலில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணால் நீங்கள் அதோட பேர் என்னத்தை பற்றி போட போகிறீங்கன்னு அதுக்கு தகுந்தாப்பில் ஒரு டைட்டில் ரெடி பண்ணுங்கள். ஏற்கனவே ஒருத்தவங்க வச்சுருந்த டைட்டிலை நீங்கள் பார்த்து வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க டைட்டிலும் இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சர்ச் பண்ண சொல்லி உங்கள் டைட்டிலை சொல்கிறீங்கன்னு அவங்க சர்ச் பண்ண போனால் அவங்க சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. உங்களோட சேனல் வரலன்னு அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தூக்கி போட்டு போயிடுவாங்க. எப்பொழுதும் இப்போ நீங்கள் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்கள் சேனல் டெய்லியும் பார்க்குறவங்க ஒருத்தவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது அது மாதிரி டபுள் சேனலில் இருந்தால் அவங்க சர்ச் பண்ணி எங்கடா நம்ம பார்க்குற சேனல் காணுமே அப்படின்ட்டு குழப்பமாகி அவங்களே மூட் அவுட் ஆகி போட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு டைட்டில் வைத்தீங்கன்னா 1க்கு 3 தடவை யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துங்க. அந்த டைட்டிலில் வேறு எதுவும் வீடியோ வேறு எதுவும் சேனல் இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு என்ன மாதிரி இப்போ நீங்கள் மொபைல்ஸை பற்றி இந்த வீடியோஸ் இந்த மாதிரி சாட்ஸ் இந்த மாதிரி போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்பில் வச்சுக்கோங்க. இல்லை பொதுவாகவே போடணுன்னா அந்த மாதிரி தமிழன் டெக் இந்த மாதிரி நிறையா டைட்டில்ஸ் இருக்குது. அந்த மாதிரி போட்டுக்கோங்க. முதல்ல நான் என்ன சொல்ல போகிறேன்னா, முதல்ல நீங்கள் உங்கள் சேனல் க்ரியேட் பண்ணுறதுப்ப நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்பில் அட்டு பேஜ், அதாவது பேக்ரவுண்டு பேனர் இப்போ நீங்கள் தமிழன் டெக்னு போட்டிங்கன்னா தமிழன் டெக்னு எழுதி அதுக்கு ஒரு பேனரு, அதுக்கு ஒரு ப்ரொஃபைல் பிக்சரும் வச்சு செட் பண்ணிட்டு முதல்ல நீங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் நேம் இந்த மாதிரி செட் பண்ணணும். முதல்ல ஃபேஸ்புக்கு, அதே உங்கள் யூடியூப் சேனல் டைட்டிலே ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட்டு, ஒரு வெப்சைட்டு, இதில் 3. இப்போ தமிழன்டான்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா தமிழன்டான்னு ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட்டு, அப்புறம் யூடியூப்பில் இப்போ க்ரியேட் பண்ணியிருக்கீங்க தமிழன்டான்னு ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட்டு, இன்ஸ்டாகிராமு, அதில் ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணலன்னா நீங்கள் இப்போ 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸு 1 lakh வியூஸ் போயிருக்குன்னா அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணலன்னா அவங்க உங்களோட நேம் போட்டு அவங்க ஓப்பன் பண்ணி அவங்க சம்பாதிச்சிருவாங்க. உங்கள் நேம் போட்டு அவங்க ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி அவங்க சம்பாதிச்சிருவாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்கள் நேமில் ஒரு முதல்ல நீங்கள் வெப்சைட் க்ரியேட் பண்ணிட்டு அப்புறமேலே அதே யூடியூப் நேமில் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபேஸ்புக் ஐடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களோட பணம் சம்பாதிக்க வேறு யாருக்கும் போகாமல் இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ரொம்ப லேக் கணக்கில் வீடியோஸ் இந்த மாதிரி நிறையா போட்டு நிறைய வியூஸ் லைக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ஒரு தமிழன்டான்னு இப்போ ஒரு சேனல்னால் அதில் ஒரு கன்ஃபார்ம், இதை தான் நான் நிறைய வாட்டி சொல்கிறேன், வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்க. ஏன்னா அது வேறு ஒருத்தவங்க ஈஸியாக அதில் ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி அவங்க சம்பாதிப்பாங்க, உங்களுக்கு வராது. அப்புறம் நீங்கள் கஷ்டப்பட்ட வீடியோ போட்டது எல்லாம் கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ எல்லாம் ஒரு இதுவும் இல்லாமல் வீணாக போயிடும். அப்புறம் உங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதை மெயினு அட்டு பேஜி பேக்ரவுண்டு பேஜ் எல்லாத்தையும் ஒரே நேம்லேயே க்ரியேட் பண்ணிக்கணும். ஓகே, அது வேறு ஒருத்தவங்க நேமில் க்ரியேட் பண்ணக்கூடாது. ஏன்னா வேறு ஒருத்தவங்க லேக் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள் நேம் வந்துச்சுன்னா உங்களோட 2 அக்கௌண்ட் பேன் பண்ணிடுவாங்க. அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நேம் போட்டு ஃபஸ்ட்லேருந்து உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோஸ் எல்லாம் வேறு ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆகிடும். அடுத்தவங்க வச்சுருக்க நேமை நீங்கள் வைக்காதீங்க தயவு செய்து. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்னத்தை பற்றி வீடியோ போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் தெரியப்படுத்துங்க. அடுத்தது என்ன வீடியோ போடணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.